Hi friends, welcome to JR's Kitchen. இன்னைக்கு JR's Kitchenல வந்துட்டு ஆட்ல எல்லாருக்குமே கொஞ்சம் சளி இருந்தது, மாமியாருக்குலாம் ரொம்ப இதுவாக இருந்தது. ஸோ நம்ம இது வந்து ஏற்கனவே 2 வாட்டி பண்ணிட்டேன். சரி இன்னைக்கு பண்ணும்போது சரி இது ஒரு வீடியோ போடலாமே, உங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதுனால இதை எடுக்கிறேன். இது வந்து ஓமவல்லி இலை. இது வந்து கீழே நாங்கள் தொட்டியில் வச்சுருக்கோம். நாங்கள் அதோட கூட சோம்பு எடுத்திருக்கேன். சோம்பு வந்து உங்களுக்கு குவான்டிட்டி வந்து எவ்வளோ வேணும்னு பாருங்கள். அட்லீஸ்ட் ஒரு 4 வேளையாவது சாப்பிட்ணும். மார்னிங் அண்ட் ஈவினிங் அந்த மாதிரி சாப்பிட்ணும். ரெகுலராக சாப்பிட்டா தான் கொஞ்சம் இது கேட்கும். இது வந்து துளசி இலை பொரிச்சுன்னு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் வெத்தலை 3 வெத்தலை எடுத்திருக்கேன். பெரிய பெரிய வெத்தலை 3 வெத்தலை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இது ஏற்கனவே நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சரி இதெல்லாம் போட போகிறேன், அதனால் சரி இதை காமிச்சிடலாம் அப்படின்னு. ஸோ இதில் ஏற்கனவே கொஞ்சம் இருந்த ஓமவல்லி இலையை போட்டிருக்கேன் நான் இதில். அதை தவிர மஞ்சள் பொடி 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கீழே வந்து பனங்கற்கண்டு, கொஞ்சம் வெல்லம். பனங்கற்கண்டு போட்டிருக்கேன், கொஞ்சோண்டு வெல்லம் அந்த டேஸ்ட்டுக்கு. பனங்கற்கண்டு வந்து இந்த இது இரும்பலெல்லாம் வந்து கட்டுப்படுத்தும், அதனால் இது நிறைய போட்டிருக்கேன். இது வெல்லம் மட்டும் கொஞ்சமாக போட்டிருக்கேன். ஸோ இதை வந்து இப்போ இந்த இலை எல்லாத்தையும் இதெல்லாம் போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம கையால் கொஞ்சம் வந்து கிள்ளி உள்ளே இது பண்ணோன்னாக்க கொஞ்சம் சாறு வந்து விட்டுக்கும். ஸோ அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா இப்படியே முழுசாக நம்ம போட்டோன்னாக்க அதில் இருக்கிற சாறு வந்து கொஞ்சமாக தான் இறங்கும். அதனால் உள்ளே நான் போட்டுட்டு இப்படி நல்லா கசக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அடுப்பில் வச்சு கொதிக்க விட்டுடுவேன். நல்லா வெத்தலை இல்லாமல் அப்படி தான் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு நல்லா இதை இப்படி கசக்கிடணும். கசக்கி அந்த சாறு வந்து நமக்கு அந்த வெளியில் தெரியணும். அப்போது இந்த மாதிரி போட்டு விட்டுடலாம். போட்டு விட்டாக்க உங்களுக்கு இன்னும் நல்ல எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ இப்போ வந்துட்டு இது எல்லாத்தையும் கொதிக்க வச்சுட்டு நல்லா வந்து இது நான் முக்காலுக்கு இதுக்கு வச்சுருக்கேன். அரைக்கு வர அளவுக்கு பண்ணிக்கலாம். இது வந்து அரை டம்ளர் வந்து சாப்பிட்ணும். எல்லாருக்குமே நான் வந்து ஒரு 5 பேருக்கு போட்டிருக்கேன். ஸோ அதனால் இதை வந்து இப்போ கொதிக்க விட்டுடலாம். கொதிக்க விட்டுடலாம். இதை நல்லா போட்டு எல்லாத்தையுமே கசக்கிட்டேன். இப்போ இதுலேயே தெரியும் பாருங்கள், க்ரீனாக ப்ளஸ் எல்லோவாக ரெண்டுமே கலந்து தெரியும் உங்களுக்கு. ஏன்னா எல்லோ வந்து நம்ம மஞ்சப்பொடி போட்டிருக்கோம் 1 ஸ்பூன். க்ரீனாக இருக்கிறது வந்து நம்ம இந்த இலையெல்லாம் நம்ம வந்து கசக்கி விட்டோம் இல்லையா, அதனோடது வந்து அது மாதிரி தெரியறது அது. ஸோ இது நல்லா கொதித்து இது பாத்திரம் வர வரைக்கும் கொதிக்கட்டும். அது இப்போ நல்லா கொதிச்சாச்சு. இது இந்த மாதிரி தலை கொதிக்கணும். கொதிக்கும்போது தான் உங்களுக்கு அந்த சாரெல்லாம் நல்லா இழுத்துக்கும். நீங்கள் இதை சாப்பிடும்போது கொஞ்சம் வார்மாக இருக்கணும். ஏன்னா வார்மாக இருந்து சாப்பிடும்போது தான் அதோட எஃபெக்ட் ஜாஸ்தி. நீங்கள் வச்சு ஆறிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடக்கூடாது. திருப்பி சாப்பிட்றப்போ நீங்கள் தனியாக எடுத்து வச்சு கொஞ்சமாக வந்து கொதிக்க வச்சு சுட வச்சு சாப்பிடுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 4 வாட்டி சாப்பிடும்போது கண்டிப்பாக உள்ளே இருக்கிற சளிலாம் வந்து எப்படி வெளியேற்றணுமோ அந்த அளவுக்கு வெளியேற்றிடுவது. ஒன்றும் இதுவே கிடையாது. என்ன சொல்கிறது, இது வந்து நம்ம வீட்டில் தெரிஞ்ச பொருட்கள். இதை செஞ்சு சாப்பிட்டுட்டு சளியெல்லாம் இல்லாமல், வறட்டு இருமல் இல்லாமல் நம்ம வந்து இது பண்ணிக்க முடியும். மீன்ஸ் அதுலேருந்து நம்ம வந்து வெளியில் வர முடியும். ஸோ இதை வந்து செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் பாய்.